ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜாப்க்கான வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் அப்படிங்கிறது வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலுமே எலிஜிபிள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாம்ஸுமே வந்துட்டு இல்லாமல் டேரெக்டாக வந்துட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்துட்டு உங்களோட பர்சன்டேஜை வச்சுட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தென் இந்த ஜாப்க்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விதமான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்துட்டு இல்லை, சரிங்களா? உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கும் வந்துட்டு எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளோட தமிழ்நாட்டிலே உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மோடில் தான் வந்துட்டு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா 15th ஜூலை வந்துட்டு லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இதில் வேறு என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். இதுதான் கைஸ் இந்த ஜாப்க்கான ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸு, வெப்சைட் லிங்க், அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா IRCTC, அதாவது ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து சதர்ன் ஜோனுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த ஜாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்ரெண்டிஸ் கேட்டகரியில் வந்துட்டு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு என்றைக்கு வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு அப்படின்னா 15th ஜூன் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ என்னென்ன கேட்டகரி எல்லாமே உங்களுக்கு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்ட் ப்ரோக்ராமிங் அசிஸ்டன்ட், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொக்யூட்மெண்ட், ஹெச்ஆர், எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆர், ஹியூமன் ரிசோர்ஸ் ட்ரைனிங், மீடியா கோஆர்டினேட்டர், இந்த மாதிரி கேட்டகரியில் வந்துட்டு உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்பர் ஆஃப் வேகன்சி எல்லாமே எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா எவ்வளோ போஸ்டிங் சொல்லியிருக்காங்க அப்படின்னா டோட்டலாக வந்துட்டு 16 வேகன்சி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்துட்டு செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 10th கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அண்ட் ஐடிஐ வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரெலவென்ட் டிபார்ட்மெண்ட்டில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொக்யூட்மெண்ட்டில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கிராஜுவேட் பர்சூயிங், அதாவது வந்துட்டு இப்போ நீங்கள் வந்துட்டு கிராஜுவேட் படிச்சுட்டு இருக்கீங்க, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த சிஏ இந்த கேட்டகரியில் நீங்கள் வந்துட்டு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்களும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஹெச்ஆருக்கு வந்துட்டு எந்த ஒரு டிசிப்ளின் நீங்கள் கிராஜுவேட் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலுமே எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஹெச்ஆருக்குமே வந்துட்டு சேம், ஓகேங்களா? எந்த ஒரு டிகிரியில் வந்துட்டு நீங்கள் கிராஜுவேட் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலுமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஹியூமன் ரிசோர்ஸ் ட்ரைனிங், மீடியா கோஆர்டினேட்டர்ஸ்க்கு எல்லாமே வந்துட்டு கிராஜுவேட் பர்சூயிங் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இப்போ ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணலாம், இல்லை முடிச்சுட்டு இப்போ ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க அப்படின்னாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதுக்கான டியூரேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு 12 months, ஓகேங்களா? தென் உங்களுக்கான ஏஜ் லிமிட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா மினிமம் ஏஜ் லிமிட் வந்துட்டு 15 கொடுத்துருக்காங்க, மேக்ஸிமம் வந்துட்டு 25 years வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுக்கான ரிலாக்ஸேஷன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா SC/ST கேண்டிடேட்ஸ் வந்துட்டு 5 வருஷம் கொடுத்துருக்காங்க, ஓபிசிக்கு வந்துட்டு 3 வருஷம், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 10 வருஷம் கொடுத்துருக்காங்க, PWBD கேட்டகரிக்கு வந்துட்டு 10 வருஷம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு நம்மளோட பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்துட்டு நம்மளோட சதர்ன் ரீஜனில் வந்துட்டு நம்மளோட தமிழ்நாட்டில் வந்துட்டு உங்களுக்கு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அடுத்து இதில் வேறு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான போர்ட்டல்ஸுமே அதுக்கான லிங்க்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து உங்களோட செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்துட்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு மெரிட் பேசிஸ் தான், உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாம்ஸ் இல்லை. உங்களோட பர்சன்டேஜ் மார்க்கை வச்சு வந்துட்டு மெட்ரிகுலேஷனில் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதோட பர்சன்டேஜ் வச்சு அவங்க இது செலக்ட் பண்ண போகிறாங்க, சரிங்களா? இதில் வந்துட்டு எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸ் வந்துட்டு இல்லை, வைவா இல்லை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து இதுக்கான டேட்ஸ் எல்லாமே வந்துட்டு 15th வந்துட்டு ஜூன் ஓப்பன் ஆகியிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. க்ளோசிங் வந்துட்டு 15th ஜூலை வந்துட்டு க்ளோஸ் ஆகுது, சரிங்களா? எசென்சியல் குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க ஆல்ரெடி வந்துட்டு சொன்னது மாதிரி நீங்கள் எல்லாமே வந்துட்டு 50% வந்துட்டு உங்களோட மெட்ரிகுலேஷனில் வந்துட்டு மினிமம் ஸ்கோர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து ரிசர்வேஷன் கேட்டகரி எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க, அதெல்லாமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. EWSக்கு எல்லாமே சொல்லியிருக்காங்க. மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து நம்ம பார்த்த மாதிரி வந்துட்டு பர்சன்டேஜில் மார்க் பேசிஸ் பண்ணி உங்களுக்கு இருக்க போகுது, சரிங்களா? உங்களுக்கான ஃபைனல் செலெக்ஷன் வெரிஃபிகேஷன் அப்போது உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வெரிஃபிகேஷனுக்காக எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
அடுத்து உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் எல்லாமே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி அவங்க மேலே சொல்லியிருந்த மாதிரி வந்துட்டு 12 months அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சேலரி எல்லாமே வந்துட்டு இப்போ எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்துட்டு ஸ்கூல் பாஸ் அவுட் கிளாஸ் 5 to 10 இந்த மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு பர் மந்த்துக்கு 5000 இந்த மாதிரி செப்பரேட்டாக வேரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்துட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அடுத்து சில ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் வந்துட்டு என்னென்னலாம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத, உங்களோட நேம்க்கான ஃபாதர் நேம், டேட் ஆஃப் பர்த் இதுக்கு எல்லாமே வந்துட்டு சப்மிட் பண்ணணும் டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 10th மார்க் ஷீட்டு, ஐடிஐ மார்க் ஷீட்டு, சர்டிஃபிகேட் ப்ரூஃப், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஸ்கூல் லீவிங் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்துட்டு கேட்டிருக்காங்க. அடுத்து ஐடிஐ மார்க் ஷீட்ஸ் ஓகேங்களா. உங்களோட கேஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி. இப்போ நீங்கள் வந்துட்டு பிசி, எம்பிசி வரீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ஓபிசி அப்ளிகேஷன் அந்த ஒரு ஃபார்மை வந்துட்டு சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா. அடுத்து வந்துட்டு உங்களோட ஃபோட்டோகிராஃப் எல்லாமே வந்துட்டு என்ன ஃபார்மேட்டில் என்ன சைஸில் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே வந்துட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு சில ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அட்வைஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா. அதெல்லாமே வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்துட்டு பியூராக வந்துட்டு உங்களுக்கு மெரிட் பேசிஸான ஒரு ஜாப் தான். சரிங்களா. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு நடக்கும். இதுதாங்க இந்த ஜாப்க்கான ஒரு அஃபிஷியல் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன். இந்த ஜாப்க்கு வந்துட்டு யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.